இங்கே நிற்கிது பாருங்கள், யுனெஸ்கோ வேர்ல்ட் ஹெரிட்டேஜ் சைட்டில் ஒன்று, நம்ம தமிழ்நாடோட ப்ரைட் ஊட்டி டாய் ட்ரெயின். ஸோ ஹியர் இட் இஸ். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஊட்டி டாய் ட்ரெயின் வந்து ஒரு மேஜிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். நானும் ஊட்டி டாய் ட்ரெயின் போகிறது முன்னாடி வரைக்குமே என் மைண்ட் செட்டில் என்ன இருந்துச்சுன்னா, அது ஒரு நார்மல் ட்ரெயின் ஜேர்னி, என்ன கீழே போகிறதால மலையில் போகிறப்ப 2-3 வியூஸ் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி தான் நான் யோசிச்சிருந்தேன். பட் இன்னொரு பக்கம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு சைட்டை வந்து யுனெஸ்கோ ரெகக்னைஸ் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் எவ்வளோ நல்ல நல்ல பிளேசஸ் இருக்கும்போது ஊட்டி டாய் ட்ரெயினை யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் வந்து ரெகக்னைஸ் பண்ணுறாங்க அப்படின்றபோது அதை தாண்டி என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கணுன்ற ஒரு க்யூரியாசிட்டி எனக்கு இருந்துச்சு. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா 2 சைட் தான் நினைக்கிறேன். டார்ஜிலிங்கில் ஒரு டாய் ட்ரெயின் இருக்குது, இதே மாதிரி டார்ஜிலிங்கில் ஒரு ட்ரெயின் இருக்குது, அது அந்த கஞ்சன்ஜங்கா மவுண்டெயின்ஸ் வழியாக போகும். ஸோ அது ப்ளஸ் ஊட்டி, இது 2 மட்டும் தான் வேர்ல்டு யுனெஸ்கோ சைட்டில் வந்து லிஸ்ட்டாக இருக்க ட்ரெயின்ஸ், அதாவது மவுண்டெயின் ட்ரெயின்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஊட்டியோட எக்ஸ்பீரியன்ஸ் மேஜிக்கல் தான் சொல்லணும். ஊட்டி டாய் ட்ரெயின் புக்கிங் ப்ராசஸ் நிறைய பேர் கேட்குற விஷயம். ஏன்னா நான் ஸ்டோரி போடும்போது, இன்ஸ்டாகிராமில் போடும்போதுமே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் என்கிட்ட எப்படி புக் பண்ணிங்க, ஏன்னா எப்போ பார்த்தாலும் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ பேசிக்காக டாய் ட்ரெயின் எப்படி புக் பண்ணணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூட் இருக்குது. ஒன்று மேட்டுப்பாளையமில் ஆரம்பித்து ஊட்டி உதகமண்டலம் போகிறது, இன்னொன்று ஊட்டியில் ஆரம்பித்து மேட்டுப்பாளையம் வருது. இது 2 தான் அந்த ட்ரெயின் போகிற மெயின் ரூட்ஸ். நடுவில் இருக்க ஸ்டேஷன் தான் குன்னூர். அதாவது எக்ஸாக்டாக ஊட்டிக்கும் மேட்டுப்பாளையத்துக்கும் நடுவில் இருக்க ஒரு ஸ்டேஷன் தான் குன்னூர். ஸோ டிக்கெட்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் ஐஆர்சிடிசி ஆப் லாகின் பண்ணால் போதும். மேட்டுப்பாளையம் டு ஊட்டி ஆர் ஊட்டி டு மேட்டுப்பாளையம்னு போட்டிங்கனாலே டிக்கெட்ஸ் காமிக்கும். செகண்ட் கிளாஸ், ஃபஸ்ட் கிளாஸ் 2 ஆப்ஷன்ஸ் தான். செகண்ட் கிளாஸ் அரவுண்ட் 300 330 அந்த மாதிரி வரும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து 700 அந்த ரேஞ்சில் வரும். ஸோ இதுதான் ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் நீங்கள் புக் பண்ணணும். ஸோ ப்ரிசைஸாக சொல்லணும்னா 1 மாதம் இல்லை 2 மாதம் இல்லை 3 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் அட்வான்ஸாக புக்கிங் பண்ணுற மாதிரி இருக்கும். அன்றது தான் 2வது விஷயம். ஐஆர்சிடிசியில் அதுக்குன்னு நான் அடுத்த வருஷம் வரதுக்கு இப்போவே நான் புக் பண்ணிக்கலாமா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா கிடையாது. அவங்களும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அட்வான்ஸ் புக்கிங்க்கும் ஒரு லிமிடேஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ 3 மந்த்ஸ்க்குள்ள ட்ரெயினை தான் நீங்கள் புக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ இருக்க மந்த்லேருந்து கணக்கு பண்ணி 4th மந்த் போகிற ட்ரெயினை இப்போ புக் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா முடியாது. அதை நீங்கள் ஜூலையில் தான் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ செப்டம்பரில் போகிற ட்ரெயினுக்கு நீங்கள் ஜூனில் புக் பண்ணலாம். அக்டோபரில் போகிற ட்ரெயின்ஸ்க்கு வந்து நீங்கள் ஜூலையிலே புக் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் நம்பர் 2, கவுண்டர் டிக்கெட்ஸ். கவுண்டர் டிக்கெட்ஸ் இருக்குன்றதே நான் ஊட்டி போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். ஏன்னா என்னோட மைண்ட் செட்டும் வந்து ஆன்லைனில் புக் பண்ணணும், இல்லைனா கிடைக்காது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். நான் கொஞ்சம் ஊட்டி சீக்கிரம் போயிட்டேன், ஒரு 6 o'clockலாம் போயிட்டேன். என்னோட ட்ரெயின் வந்து 2 o'clock போல தான் மதியானம். சரின்னு சொல்லிட்டு சும்மா ஸ்டேஷனில் அப்படி சுற்றிட்டு இருக்கும்போது ஒரு க்யூ நின்றுச்சு, ஒரு பெரிய க்யூ, ஒரு 10, 20, 30 பேர் நிற்கிற மாதிரி க்யூ நின்றுச்சு. என்னடா அது க்யூன்னு சொல்லிட்டு பக்கத்தில் விசாரிக்கும் போது தான் அதே ஊட்டி டாய் ட்ரெயினுக்கு கவுண்டர் டிக்கெட்ஸ்னு சொல்லிட்டு ஜென்ரல் கிளாஸ் டிக்கெட்ஸ், இப்போ எப்படி நம்ம இதில் அன்ரிசர்வ் கோச் இருக்குது, அந்த மாதிரி அங்கே ஒரு அன்ரிசர்வ் கோச் இருக்குது, அதுக்கு ஜென்ரல் கிளாஸ் டிக்கெட்ஸ் வச்சுருக்காங்க. ஆல்சோ தட்கல், அடுத்த நாள் போகிறதுக்கு நாள் போய் நீங்கள் தட்கலையும் புக் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இருக்க அதே சிஸ்டம் தான், நீங்கள் காம்ப்ளிகேட்டே பண்ணிக்க தேவையில்லை. இதை தாண்டி எவ்ரி இயர், ஒவ்வொரு வருஷமும் மார்ச்லேருந்து ஜூலை வரைக்கும் இந்த ஒரு 4 months என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ்னு சொல்லி விட்றாங்க. அதாவது கெஸ்ட் உள்ளே வந்துட்டு இருக்காங்க, ஸோ ஒரே ட்ரெயின் தான் ஓடுது. அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த ட்ரெயினில் வந்து ஒரு 100 பேரே ஜாஸ்தி தான். 100 மெம்பர்ஸ்க்கு மேலே பெருசாக போக முடியாது. ஸோ 100 எங்கே இருக்குது, ஒரு நாளைக்கு ஊட்டிக்கு வர கெஸ்ட் ஃப்ளோ எவ்வளோ இருக்குது போய் ஒரு நாளைக்கு லட்சக்கணக்காக ஊட்டியில் வந்துட்டு இருக்காங்க. அப்போ அவ்வளோ பேரும் டாய் ட்ரெயின் ஆசைப்படுவாங்க, சில பேர் ஸ்கிப் பண்ணுவாங்க. ஸோ இந்த ட்ரெயினோட கெப்பாசிட்டியே 100 தான். அப்போது இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஸ்பெஷல் ரூட்ஸ், சீசனல் ரூட்ஸ்ன்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, இந்த ஊட்டியில் ஆரம்பித்து மேட்டுப்பாளையத்து நடுவில் குன்னூர்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது, அதுக்கு நடுவில் லவ்டேல், அதுக்கப்புறம் கேடி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டேஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்க, ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி இந்த டூரிசம் வந்து ப்ரமோட் பண்ணுறதுக்காகவும், ஸோ வரக்கூடிய டூரிஸ்ட்டை டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாது, அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு பேசிக் டாய் ட்ரெயின் எக்ஸ்பீரியன்ஸை நம்ம காமிக்கணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஊட்டி டு லவ்டேல், ஊட்டி டு கேடி, ஊட்டி டு குன்னூர், குன்னூர் டு ஊட்டி அப்படின்ற மாதிரி ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் ஒரு 2-3 இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க இந்த சீசன் டைமில் மட்டும். ஸோ அதுக்கெலாம் புக்கிங்ஸ் எதுவுமே கிடையாது, அது ஆன்லைனில் காமிக்காது. நீங்கள் கவுண்டரில் போனீங்கன்னா அதுக்கான டிக்கெட்ஸ் விற்பாங்க, வாங்கிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடலாம். பட் என்ன கேட்டிங்க அப்படின்னா, நான் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறேன், ஊட்டி டு குன்னூரில் பெருசாக எதுவும் இருக்காது, நார்மல் டாய் ட்ரெயின் மலையில் போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் குன்னூர்லேருந்து மேட்டுப்பாளையம் வரப்போ இருக்கும் பாருங்கள், வேறு லெவல், செம்மையாக இருக்கும். அந்த குன்னூரில் ஆரம்பித்து, ஏன்னா குன்னூருக்கு அப்புறம் தான் அந்த ஸ்டீம் இன்ஜினே மாற்றுவாங்க. அந்த ட்ரெடிஷ்னல் இன்ஜின் இருக்கு இல்லையா, அந்த புகை வர இன்ஜின், ஸ்டீம் தண்ணி ஊற்றி ஓடுற ஸ்டீம் இன்ஜினை வந்து குன்னூரில் தான் சேஞ்ச் பண்ணுவாங்க.
அது வரைக்கும் நம்ம ஊரில் ஓடுற டீசல் இன்ஜின் தான், அதுக்கேற்ற மாதிரி மாடிஃபை பண்ண டீசல் இன்ஜின் தான் ஊட்டிலேருந்து குன்னூர் வரைக்கும் வரும். குன்னூர்லேருந்து தான் மேட்டுப்பாளையம் போகிறதுக்கு ஸ்டீம் இன்ஜின் மாற்றுவாங்க. அந்த ஸ்டீம் இன்ஜினோட சவுண்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த இன்ஜின் போகிறப்ப வரக்கூடிய புகையாக இருக்கட்டும், ப்ளஸ் அந்த ரூட்டாக இருக்கட்டும், வேறு லெவல். ஸோ இதுக்கு நம்ம எத்தனை மாதம் வேணால் வெயிட் பண்ணி போகலாம், அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இது இது எனக்குமே ட்ரெயினில் போகும்போது ஒரு பாயிண்டில் என்னடா இவ்வளோ தான் நான் ஊட்டி டாய் ட்ரெயின் போர் அடிச்சது. பட் குன்னூர் தாண்டினதுக்கப்புறமா ஒவ்வொரு டேர்னாக இருக்கட்டும், ஒவ்வொரு பெண்டாக இருக்கட்டும், ஒரு 13 ஆர்க் பிரிட்ஜோ சம்திங் ஒரு ஆர்க் பிரிட்ஜ்லாம் பார்த்தோம். எக்ஸலண்ட். எனக்கு ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வாட்டர் ஃபால்ஸ் நடுவில், அதுக்கப்புறம் நான் போனப்போ செம கிளைமேட் வேறையா. ஸோ அந்த கிளைமேட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்துச்சு. லைக் ரொம்ப என்ஜாய் பண்ணி போனேன். அண்டு நான் உங்களை இன்னொரு விஷயம் நான் ரெக்கமெண்ட் பண்ணணும்னு நினச்சேன். அப்படி என்னென்னா, காசு போனாலும் பரவாயில்ல, ஏன்னா இதெல்லாம் ஒன் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். நினச்சி சும்மாலாம் நீங்கள் போயிட்டு வர முடியாது. காசு போனாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட் கிளாஸில் டிக்கெட் புக் பண்ணிப்போங்க. இது என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நான் செகண்ட் கிளாஸில் போகும்போது ஒரு பஸ்ஸில் எப்படி உட்காந்துருப்போம், இப்படி பக்கத்தில் க்ளோஸ்டு சீட்ஸ் மாதிரி போட்டு ரொம்ப காம்பேக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் செகண்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரே டோர் தான், லைக் உள்ளே வந்து என்ட்ரி ஆகிற மாதிரி தான். வேறன் ஃபஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் சீட்டிங் ஏரியா பக்கத்துலேயே ஒரு டோர் இருக்கும். நீங்கள் உட்காந்துருக்கீங்களே, ஒரு சோஃபா மாதிரி போட்டிருப்பாங்க, அப்படியே டோர் இருக்கும். ஸோ நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். இதெல்லாம் ரொம்ப கன்ஜஸ்டடாக எட்டி பார்க்க முடியாமல் லிமிட்டடாக போன மாதிரி ஃபீல் ஆச்சு. ஆனால் ஃபஸ்ட் கிளாஸில் போங்க, இதோட ஒரு 300 400 சேர்த்தானாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட்ஸ் புக் பண்ணிப்போங்க. செம்மையாக இருந்துச்சு. நிறைய ஃபோட்டோ ஸ்பாட்ஸ் இருக்குது. அண்டு சம்டைம்ஸ் லக் இருந்துச்சுன்னா பைசன்ஸ் பார்க்க முடியும். நான் பார்த்தேன், ஆக்சுவலி என்னால் கேமராவில் ரெக்கார்ட் பண்ண முடியல. ஸோ என்னோடய ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிங்கன்னா சூப்பர் தான் சொல்லணும். ஏன்னா நான் பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணி போகலை. ஊட்டி டாய் ட்ரெயின் இப்படி தான் இருக்குன்னு நினச்சி போனேன். அண்ட் போனதுக்கப்புறம் லிட்ரலி இன்னமும் என்னால் அதை ஃபீல் பண்ண முடியுது. நான் பார்த்த அந்த லேண்ட்ஸ்கேப்ஸாக இருக்கட்டும், அமேசிங். பேசிக்காக நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜெம், ஒரு ப்ரைட், அப்படி தான் நான் அதை சொல்லுவேன். ஏன்னா நான் போன இடத்துல அவ்வளோ நார்த் இந்தியன்ஸ் வந்து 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 எல்லாருமே ஒரு 40 to 70% வந்து நார்த் இந்தியன் டூரிஸ்ட் பீப்புள் தான் இருந்தாங்க. ஸோ நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரைட் கண்டிப்பாக நம்ம எல்லோரும் ஒரு வாட்டியாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி ஆகணும். இன்னும் இது எத்தனை நாளைக்கு இருக்க போதா, இல்லைன்னா எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்களா, இல்லை இந்த ட்ரெடிஷனை மாற்றி இந்த ஸ்டீம் இன்ஜின் எடுத்துகிட்டு நார்மலாக இப்போ வந்துருக்கூடிய அட்வான்ஸ் இன்ஜின்ஸ் போடுறாங்களா, எலக்ட்ரிக் லைன்ஸ் போடுறாங்களான்றதெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது. மேபி இன் பிளான்ஸில் இருக்கலாம். பட் இந்த ட்ரெடிஷ்னல் மெத்தட் சீக்கிரம் நம்ம விட்டு போகிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் அதை போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்றது என்னோட என்ன சொல்கிறது, ஒரு ட்ராவல் அட்வைஸ்னு வச்சுக்கோங்களேன்.